வீவர்ஸ், நீங்க காலையில கதை திறந்து பாக்குறீங்க. 40 அடி உயரத்துல 56 கிலோமீட்டர் வேகத்துல சக்கரையால் ஆன வெள்ளப்பாகு உங்களை நோக்கி திரண்டு வருதுங்க. உங்க நிலைமை எப்படி இருக்கும்? ஆனா 1919 ஜனவரி 15 இது நடந்ததுங்க. போஸ்டன்ல இருந்த பியூரிட்டி டிஸ்டிலிங் கம்பெனின்னு சொல்ற ஒரு டேங்க் ரொம்ப ஹீட்டால வெடிஞ்சு அங்க இருந்த 2 மில்லியன் கேலன் அளவு உள்ள சக்கரை பாகு அந்த ஊர் ஃபுல்லாவே நிரம்புதுங்க. அது சுனாமி மாதிரி 40 அடி உயரத்துல அங்க இருந்த மக்கள் எல்லாரையும் தூக்கிட்டு போகுது. அதுல 21 பேர் அப்படியே இறந்து போறாங்க. கத்துக்க முடியலங்க. தெரிஞ்சு நீந்த முடியாதுங்க. ஏன்னா இது ரொம்ப அடர்த்தியான வெள்ளம் இல்ல. அதுல மாட்டிக்கிட்டு நிறைய பேர் தவறாங்க. அதுலயே 150 மேற்பட்டவங்க பயங்கரமான படுகாய். இதுக்கு முக்கிய காரணமா கருதப்படுது அந்த ஓனரோட அஜாக்கிரதை தாங்க. அங்க இருந்த இன்ஜினியர்ஸ் எவ்வளவு இந்த டேங்க் மோசமா இருக்குன்னு சொல்லி அவர் கேட்காததாங்க. அது மட்டும் இல்ல, இந்த காலத்திலயும் பல தொழிற்சாலைகள் தனக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் சொல்றதே சொசைட்டியால தான் வருது மறந்து போய் அதே சொசைட்டி அழிக்க முற்படுறது. அது மாதிரி இல்லாம இந்த சொசைட்டி இயற்கையும் தீங்கு வராம முடிச்ச அளவு நல்லபடியா அவங்களோட தொழிற்சாலைகள் நடத்தினாங்கனாலே உலகமும் செழிப்பா இருக்கும். நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.